இந்த உலகத்தில் நீ பெரிய பருப்பு நான் பெரிய பருப்புன்னு சொல்லி நாம் பேசிகிட்டு இருக்கிறோம். சரியான ஈகோ, திமிரு, தெனாவட்டு, ஆணவம் எல்லாமே நிறைய இருக்குது. மனித ஜென்மன்னாவே இது அனைத்தும் இருக்குது. ஆனால் இந்த மழையோ காற்றோ பூமியோ நினச்சிது அப்படின்னா நம்மளால் ஒன்றும் கழட்ட முடியாதுங்கிறதுக்கு ஆதாரமாக தான் இலங்கையில் இப்போ நடந்துகிட்டு. இன்னும் வயநாட்டில் நடந்துச்சு, இப்போ இலங்கையில் அது தூக்கத்திலே வந்துச்சு. 3 கிராமத்தை அழிச்சிட்டு போயிடுச்சு. இது பட்ட பகல்லே வந்துடுச்சு. எல்லாரும் கதறாங்க. அந்த மக்கள்லாம் எவ்வளோ பாவம் தெரியுங்களா? உண்மையாகவே சொல்கிறேன். மனுஷருடைய வாழ்க்கையை எப்படி அழிக்கணும், அவங்கள எப்படி வாழ வைக்கணுங்கிறது நீரும் நிலமும் காற்றும் தான் முடிவு பண்ணுது.